Hi friends, welcome to Recipes in my home. ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் சால்னா பரோட்டாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். செய்கிறதுக்கு கேரட் 1 எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், 1 உருளைக்கிழங்கு, 2 பெரிய சைஸ் தக்காளி பழம், 1 பெரிய பல்லாரி, தேங்காய் துருவல் 1 கப் எடுத்து இதை போல் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கையால் இப்படி மேஷ் பண்ணிக்கிறேன். நல்லா இதை போல் நசிச்சு வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் இதை போல் உடைச்சி சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸி கப்லையே தண்ணியும் ஆட் பண்ணி அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். புதினாவும் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு உப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மல்லி, ஜீரகம், சோம்பு, மஞ்சள், மிளகு எல்லாமே கலந்துருக்கும். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, ஏலம், கிராம்பு 3 சேர்த்து அரைச்ச பொடி ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் இப்போ தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே வச்சுடுவோம். இப்போ ஒரு பேனில் ஆயில் 5 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். பே லீஃப், ஏலக்காய் 1, கல்பாசி 3 கிராம்பு, 3 ஸ்டார் அனீஸ் சேர்த்துட்டு பட்டை 4 பீஸ் போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா பொரிய விடணும். அது நல்லா பொரிஞ்சு வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு இஞ்சி பூண்டு. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் 600 கிராம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா சிக்கன் நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புரோட்டாக்கு பக்காவான சைடிஷ்ங்க இந்த சிக்கன் சால்னா. ரைஸ்க்கு இதை போல் செஞ்சிடாதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ கலந்து வச்சுருந்தோம்ல மசாலா, அதை இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேரட்,
உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 2 விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப சூப்பர்பான சிக்கன் சால்னா நமக்கு ரெடி. இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சிக்கன் சால்னா பரோட்டாக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடையும் நல்லாயிருக்கும். பரோட்டாவோட சிக்கன் சால்னா வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டிலேயே இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வெரி டேஸ்டி சிக்கன் சால்னா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.